हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माता। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनीयशलाकया चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं भूतले स्वयं रूप कदा मायं तदा शिवपातिकम् हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपिका कांता राधा कांता नमस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी भानुदेवी प्रियमानी हरि प्रिये वाञ्छकल्पतराय कृप सिंधु नाना भावनयो वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। நம்ம எத்தனை ஸ்லோகம் பாக்குறோம் மாதாஜி? பதம் தெரியுமா? 27 மாதாஜி பிரபு. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा 28 இது பாத்துட்டோம்ல நேத்திலமோ? 27 பார்க்கணும் பிரபுஜி. 27 தான் பார்க்கணும். 27 பார்க்கணும். குறிச்சு வச்சிருக்கேன் பிரபு. சரி சரி. 27 தான் பார்க்கணும் பிரபுஜி. 27ங்களா? சரி. இல்ல நம்ம நேத்து இதெல்லாம் பார்த்த மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம இந்த படம் பார்த்துட்டோமா பிரபுஜி? இந்த பிக்சரோட இது பார்த்தோமே. 29 எல்லாம் பார்த்தாச்சு. பார்த்தாச்சு மாட்டா பிரபுஜி. 31 நினைக்கிறேன். இதுதான் பார்க்கல. இந்த 32 32 தான் பார்க்கணும் பிரபுஜி. ஆமா 32 தான். எஸ் பிரபுஜி. சரி படிக்கலாமா? हरे कृष्णा प्रभुजी। हरे कृष्णा अथो अत्यवयं ब्रह्मन् सत्सेव्या शत्र बन्धवः कृपया निधि रूपेण भवति तीर्थकाकृताः। மொழிபெயர்ப்பு. பாக்கியசாலியான பரிஷத் மகாராஜன் கூறினார், ஓ பிராமணர்களே, உங்களுடைய கருணையாலும் என்னுடைய அதிதிகளாக இங்கு வருகை தந்திருப்பதாலுமே எங்களை நீங்கள் புனிதப்படுத்தி தீர்த்த ஸ்தலங்களைப் போல் மாற்றி இருக்கிறீர்கள். உங்களுடைய கருணையால் யோகிதை இல்லாத சத்திரியர்களான நாங்கள் பக்தருக்கு தொண்டு செய்யும் தகுதி உடையவர்களே ஆவோம். பொருளுரை. சுகதேவ் கோஸ்வாமியை போன்ற சிறந்த பக்தர்கள் பொதுவாக உலகாயத மனிதர்களை அணுகுவது இல்லை. குறிப்பாக அரச வம்சத்தினரை அவர்கள் அணுகுவது இல்லை. பிரதாபருத்ர மகாராஜன் பகவான் சைத்தன்யரின் ஆதரவாளராக இருந்தவர். ஆனால் அவர் பகவானை காண விரும்பிய போது அவர் ஒரு அரசன் என்பதால் பகவான் அவரை காண மறுத்துவிட்டார். பகவானை அடைய விரும்பும் பக்தர்கள் இரு விஷயங்களை உறுதியாக விளக்கிவிட வேண்டும். பௌதீக சுகத்தில் ஆழ்ந்திருப்பவர்கள் பெண்கள். எனவே சுகதேவ கோஸ்வாமியின் தரத்தில் உள்ள பக்தர்கள் ஒருபோதும் அரசர்களை காண விரும்புவது இல்லை. ஆனால் பரிஷத் மகாராஜனின் நிலையை வேறு அரசராக இருந்த போதிலும் அவர் ஒரு சிறந்த பக்தர் ஆவார். எனவேதான் வாழ்வின் இறுதி கட்டத்திலிருந்து அவரை காண சுகதேவ் கோஸ்வாமி வந்தார். பரிஷத் மகாராஜன் அவரது முன்னோர்களுக்கு ஈடானவராக இருந்த போதும் பக்தி நயம் கொண்டவராக இருந்ததால் தாம் புகழ்பெற்ற தமது சத்திரிய முன்னோர்களின் தகுதியற்ற வம்சத்தினன் என்று எண்ணினார். தகுதியற்ற பிராமண புத்திரர்கள் விஜ பந்து அல்லது பிரம்ம பந்து என்று அழைக்கப்படுவதை போலவே அரச வம்சத்தின் தகுதியற்ற புத்திரர்கள் சத்ர பந்தவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். சுகதேவ கோஸ்வாமியின் வரவால் பரிஷத் மகாராஜன் மிகவும் உற்சாகம் அடைந்தார். யாருடைய வரவால் எந்த இடமும் புண்ணிய தீர்த்தமாக மாறிவிடுமோ அந்த மாமுனிவரே நேரில் வந்ததால் தாம் புனிதம் அடைந்ததாக அரசர் உணர்ந்தார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்க இந்த இடத்துல இந்த பதத்துல பாருங்க, பாக்கியசாலியான பரிஷித்து மகாராஜன் கூறினார்.
ஓ பிராமணர்களே, உங்களுடைய கருணையும் என்னுடைய அதிதிகளும் இங்கு வருகை தந்திருப்பதால் எங்களை நீங்கள் புனிதப்படுத்தி தீர்த்த ஸ்தலங்களில் போல மாற்றியிருக்கிறீர்கள் அப்படின்றாரு. இப்ப இங்க பிராமணர்களே சொல்றாரு. இங்க பிராமணர்களே சொல்றதுல இங்க யாரை குறிப்பிட்டு சொல்றாரு? இங்க இது ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமா? அதாவது பாக்கியசாலி இந்த இடத்துல பாருங்க, பிராமணர்களேன்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகத்தை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். சாந்த ஸ்வரூபியாக வீற்றிருந்த மாமுனிவரும் மகாதாவியான ஸ்ரீ கோசாமியை எந்த கேள்வியும் தயக்கமின்றி விடையளிக்க தயாராக இருந்தார். சிறந்த பக்தரான பரிசுத்த மகாராஜா அவரை அணுகி அவர் முன் சிரம் சாய்ந்து வணங்கி கூப்பிய கரங்களுடைய இனிய சொற்களால் அடக்கத்துடன் கேட்கலானார். இப்ப இங்க யார்கிட்ட கேட்கிறாரு? சுகர் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இந்த பதத்துல பாருங்க, பாக்கியசாலியான பரிசுத்த மகாராஜன் கூறினார், ஓ பிராமணர்களே, உங்களுடைய கருணையாலும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து பிராமணர் சொல்றதை யாரை குறிப்பிட்டு காட்டுறாரு? வந்திருக்கக்கூடிய ரிஷிகள் ஓகே ஓகே. ஒரு பதம் வந்து ஒரு முன்னாடி உள்ள பதத்துல வந்து அது என்ன சொல்ல வருதுன்னு சொல்ல பாத்தீங்கன்னா, இப்ப வந்து சுகதேசாமி வந்து அவர் என்ன வர்ணங்கள் இருக்காரு? அவர் வியாசருடைய மகன் தானே. என்ன வர்ணம் கேக்குறார்? வர்ணம் வந்து சத்திரியன் எப்படி பிராமணர் ஆக முடியாது? சத்திரியர் இதுதான் பிராமணர்கள்னு சொல்றது அவங்களுடைய குவாலிட்டியை தான் குடிக்குது, பிறப்பால இல்ல. அவர் வேதங்கள் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சவங்க. அவங்க அந்த குவாலிட்டியில இருக்கிறதுனால இதுதான் நமக்கு வந்து சாராம்சம் வேணும். இப்ப வந்து நம்ம அங்க எல்லாரையும் அவருக்கு இருக்காங்க. ஆனா போன பதத்துல என்ன சொன்னாரு பாருங்க. போன பதத்துல என்ன சொன்னாரு? யாருகிட்ட அவர் கொஸ்டின் கேட்கிறாரு, அடக்கத்துடன் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. யார்கிட்ட கேட்கிறார்? சுகர் கிட்ட கேட்கிறார். சுகர் வந்து யாரு? ஒரு சத்திரியன். ஒரு சத்திரியன் இங்க பிராமண குவாலிட்டியில வந்து பேச ஆரம்பிக்கிறார். இப்ப சுகர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிராமணர்களேன்றாரு. பொதுவாவே எல்லாருமே சொல்ற மாதிரி சுகர் தான் மீனா கேட்கிறார். அந்த பதத்துல போன பதத்துல சுகரை கேட்கிறார், இங்க வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களே சொல்றாரு. அப்ப நாம எல்லாருமே பகவானுடைய பக்தியில அவர் வேதங்களை படிச்சு அவர் உபநேசங்களை பண்ண ஆரம்பிச்ச பிறகு எல்லாமே வைஷ்ணவர் தான். இந்த இடத்துல நம்ம குறிப்பா எடுத்துக்கணும். என்னுடைய அதிதிகளை இங்கு வருகை இருப்பதாலும் எங்களை நீங்கள் புனிதப்படுத்தி இந்த தீர்த்த ஸ்தலங்களில் போல மாற்றியிருக்கிறீர்கள். ரொம்ப அழகா இந்த இடத்துல குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதுதான் ஒரு ஆன்மீகங்களுடைய கேட்கும் முறையும் பாத்தீங்கன்னா சாஸ்திரங்களை அதை வந்து நம்ம அது ஒரு குரு கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத நம்ம ரொம்ப முன்னிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்ப இவங்க உஷா மாதாஜி கிளாஸ் எடுத்தாங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்க பாருங்க. என்ன சொன்னாங்கன்னா, யாராவது ஒருத்தர் உபதேசம் பண்றாங்கன்னா அது குறுக்கால வந்து பேசவே கூடாது. அதுதான் முதல்ல ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஒரு டாட்ல போயிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம ஏதோ ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது நம்ம சொல்ற விஷயங்கள் வந்து அங்க வந்து தடைப்பட்டுரும். அதே ஹரிநாமத்தை சொல்லும் போது கண்டிப்பா வந்து குறுக்கால பேசவே கூடாது, சைலண்டா இருந்துடணும். கூட நாம சொல்றதுக்கு முயற்சி பண்ணமே தவிர குறுக்கால வந்து உள்ள வரக்கூடாது, பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம யார் உபதேசம் பண்ணாலும் சரி, இது நம்மளுடைய கோட்பாட்டுல இது ஒரு முக்கியமான விஷயங்கள். ஒரு குருவிட்டையோ யாராவது விஷயம் அந்த இதை பத்தி சொல்ல வராங்கன்னா, இப்ப நீங்க கூட யாராவது சொல்ல வரீங்கன்னா யாருமே அதுல குறுக்கால வரக்கூடாது. எல்லாம் பகவானை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே ஒருத்தர் அந்த குறுக்கால பேசும்போது என்ன ஆகும்னா, அவர் சொல்ல வந்த விஷயங்கள் தடைப்பட்டது இல்லாம அப்ப அவங்க என்ன பண்ணுவோம், டக்குன்னு பௌதிகத்துல போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நீங்க ஒரு மாதாஜி பேசிட்டு இருக்காங்கன்னா இன்னொரு மாதாஜி குறுக்கால வந்தோம்னா அப்படியே அது வந்து என்ன ஆகுதுன்னா அது வந்து தப்பு, குற்றம். அது ஒரு மாதாஜி ஸ்லோகம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா டக்குன்னு அந்த ஒரு மாதாஜி அப்படியே ஸ்டாப் ஆயிடும். இன்னொரு மாதாஜி குறுக்கால வரக்கூடாது. அப்ப அங்க என்ன தான் என்று அகந்து ஓடியாந்துரும். அப்ப நம்ம பௌதிகத்துல போறோம். அப்ப நம்ம படிச்சு கூட அது புண்ணியமே கிடையாது. பகவான் உட்காந்து பக்கத்திலேயே கேட்டு இருக்காரு. நம்ம எல்லாரும் பக்கத்துலயும் உட்காந்து கேட்டு தான் இருக்காரு. நம்ம என்ன பண்றோம், என்ன செய்யறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம பிராமண குவாலிட்டியில் நம்ம எல்லாம் கடைபிடிச்சுட்டு இருக்கோம். அப்ப அது இருக்கும்போது இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.
இப்ப நான் 33வது ஸ்லோகம் யார படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. உங்களை பற்றி சிந்திப்பதாலேயே எங்கள் வீடுகள் உடனே புனிதமடைகின்றன. உங்களை காண்பதாலும் தொடுவதாலும் உங்கள் திருவடிகளை கழுவுவதாலும் எங்களுடைய வீட்டில் உங்களுக்கு ஆசனம் அளிப்பதாலும் கிடைக்க வேண்டிய நன்மையை பற்றி என்னவென்று சொல்வது? பொருளுரை. முனிவர்களும் மகான்களும் எழுந்தருளி இருப்பதால் தான் புண்ணிய தீர்த்தங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. பாவம் செய்தவர்கள் புண்ணிய தீர்த்தங்களுக்கு சென்று தங்களுடைய பாவங்களை அங்கேயே விட்டு செல்வதால் அங்கு பாவம் சேர்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் சிறந்த முனிவர்கள் எழுந்தருள்வதால் சேகரிக்கப்பட்ட பாவங்கள் சுத்தப்படுத்தப்பட்டு புண்ணிய ஸ்தலங்கள் தொடர்ந்து தூய்மை பெற்று விளங்குகின்றன. இத்தகைய முனிவர்கள் உலக பற்றுள்ளவர்களின் வீடுகளுக்கு செல்வார்களானால் பௌதீக சுகபோகத்தில் உள்ள அவர்கள் சேகரிக்கப்பட்டுள்ள பாவங்கள் கழுவப்பட்டுவிடும். எனவே புனிதர்களான சாதுக்கள் இல்லறவாசிகளிடம் இருந்து அடைய வேண்டியது எதுவும் இல்லை. அவர்களுடைய வீடுகளை புனிதப்படுத்துவது ஒன்றுதான் இத்தகைய சாதுக்களின் நோக்கமாகும். எனவே இத்தகைய சாதுக்களும் முனிவர்களும் தங்கள் வீட்டு வாயில்களில் தோன்றும் பொழுது தாங்கள் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதாக குடும்பஸ்தர்கள் உணர வேண்டும். இப்புனித கட்டளைகளை மீறும் குடும்பஸ்தர் ஒருவர் பெரும் குற்றவாளி ஆவார். எனவே ஒரு சாதுவை வணங்காத குடும்பஸ்தர் ஒருவர் இப்பெருங்குற்றத்திலிருந்து விடுபடுவதற்கு உடனே அன்றைய தினம் உபவாசம் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பக்தர்கள் சங்கத்துல நம்ம எல்லாமே இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்றீங்க, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றோம், மத்தவங்களுக்கு தெரிஞ்சதை மத்த எல்லாம் நம்ம ஷேர் பண்றோம். இதுதான் இந்த ஒரு பக்தர்கள் சங்கம். இப்ப மாதாஜிக்கு உடல் சுகம் இல்லாம இருக்காங்க, நம்ம இந்த கிளாஸை நாம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது பெரிய ஒரு பிராப்தம் நமக்கு. சோ அந்த பிராப்தத்தை நம்ம ரொம்ப அழகா கொண்டு போனோம் இந்த பக்தர்கள் சங்கம் மூலியமா கொண்டு போனோம். அடுத்த நிலை என்னன்னா சாது சங்கத்துல போகும். சாது சங்கத்துல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம என்டி பிரபு ஒரு ஏதோ ஒரு வீடியோலயோ ஏதோ ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்லயோ எதோ வராருன்னா நம்ம எடுத்தோன்னு என்ன சொல்லுவோம்? நம்ம எடுத்தோன்னு என்ன செய்வோம்? இப்போ ஒரு என்டி பிரபு நம்மள ஒரு மீட்டிங்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பாக்குறோம், ஏதோ ஒரு படத்துல பாக்குறோம், ஒரு போட்டோல பாக்குறோம், வீடியோல பாக்குறோம், ஏதோ ஒரு நிலையில பாக்குறோம். நம்ம என்ன பார்த்தோன்னே நம்ம என்ன சொல்லுவோம், என்ன செய்வோம்? ஹரே கிருஷ்ணா. தொட்டு நமஸ்காரம் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. அவங்க எங்க இருந்தாலுமே சரி, அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க வேற ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் சரி, அவங்க உருவம் பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணோம்? டக்குன்னு அவங்க கேட்கறாங்களோ கேட்கலையோ, ஆனா நாம அவங்களை எழுந்து நின்று நமஸ்காரம் பண்ணணும். அவங்க பாக்குறாங்க பார்க்கல அது வேற விஷயம். ஆனா நம்ம கடமையை நம்ம கரெக்டா செய்யணும். இது நம்ம வைஷ்ணவ பண்பாடுல கலாச்சாரத்துல இது முதல் நிலையில இருக்கு. அவங்க ஏன் நம்மள பார்க்கல, நம்மள ஏன் திருப்பி ரிப்பீட் பண்ணல, நமஸ்காரம் ரிப்பீட் பண்ணல, அந்த நம்ம அந்த இதுல போனாவே அப்ப மான அவமானத்தை நாம அந்த உள்ள போக ஆரம்பிச்சிருவோம். அதனால நம்ம செய்யற கடமை என்ன? அவர் எங்க நிலையில இருக்காரோ, நம்மளோட குருங்கள் எங்க இருக்காங்களோ டக்குன்னு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம அவங்கள பாக்குறாங்களா பார்க்கலையா அது விஷயம். சோ அந்த மாதிரி நிலையில நம்ம போனோம். அது பாத்தீங்கன்னா பிராமண கோட்டில அதுதான் இங்க பரிசுத்த மகாராஜர் சுகர் கிட்ட கேட்கிறார். சுகர் என்ன சொல்றாரு? நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்றார். ஆனா சுகர் வேற ஒரு பிராமணகிட்ட பேசிட்டு இருக்கார், ஒரு மத்தவங்கிட்ட பேசிட்டு இருக்கார். ஆனா பரிசுத்த மகாராஜ் சொன்னது காதுல கேட்கிறாரு. ஆனா டக்குன்னு அது இன்னொருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசணும் போது அவரு என்ன பரிசுத்த மகாராஜ் என்ன பண்றாரு? அப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு அவரு அதுக்கப்புறமா பேசுறாரு. இது பிராமண ஒரு சத்திரியன் தான் இருக்காரு. சத்திரியனா பரிசுத்த மகாராஜா இருந்தாலும் அவருக்குள்ள அந்த சுகருக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுக்கிறார். குருஸ்தானத்தில் உள்ள மரியாதை கொடுக்கிறார். ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. அது நம்ம ஆழ்ந்து பார்த்தோம்னா நமக்கு நல்லா புரியும். 34வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷரின் முன்னிலையில் நாஸ்திகர்களால் நிற்க முடியாது. அது போலவே ஓ முனிவரே, மகா யோகியே, தங்களுடைய வரவால் ஒருவரின் தீராத பாவங்களும் உடனே அழிந்து விடுகின்றன. பொருளுரை. பகவத் பக்தர்கள் மற்றும் நாஸ்திகர்கள் என இருவகை மனிதர்கள் உள்ளனர். பகவத் பக்தர் தெய்வீக குணங்களை வெளிப்படுத்துவதால் தேவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆனால் நாஸ்திகர்களோ அசுரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அசுரனால் பரமபுருஷரான விஷ்ணுவின் முன் நிற்க முடியாது. அசுரர்கள் பரமபுருஷரை அழிக்க முயல்வதிலேயே எப்பொழுதும் சுறுசுறுப்பாக உள்ளனர். ஆனால் உண்மையில் பரமபுருஷர் தமது உன்னதமான நாமமாகவோ
உருவமாகவோ குணங்களாகவோ லீலைகளாகவோ அல்லது பல வகைப்பட்ட உபகரணங்களாகவோ தோன்றிய உடனேயே அசுரர்கள் முற்றிலும் முறியடிக்கப்பட்டு விடுகின்றனர். பகவானின் புனித நாமத்தை பாடுவதால் பேயும் பறந்துவிடும் என்று கூறப்படுகிறது. பகவானுடைய உபகரணங்களின் பட்டியலில் சிறந்த முனிவர்களும் பகவத் பக்தர்களும் கூட அடங்குவர். எனவே சாதுவான பக்தர் ஒருவர் தோன்றிய உடனேயே பிசாசு போன்ற பாவங்கள் உடனே அழிந்து விடுகின்றன. இதுவே வேத சாஸ்திரங்களின் தீர்ப்பாகும். எனவே அசுரர்களும் பேய் பிசாசுகளும் தங்களுடைய கெட்ட ஆதிக்கத்தை செலுத்த முடியாதபடி ஒருவர் புண்ணிய புருஷர்களான பக்தர்களுடன் மட்டுமே சகவாசம் கொள்ள வேண்டும் என சிபாரிசு செய்யப்படுகிறது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம ஒரு வாட்டி பசுமாடை பத்தி நேற்று சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? பசுமாடு கிட்ட நம்ம பக்கத்துல போனாவே நமக்கு ஒரு எனர்ஜி வருது. அதே மாதிரி அதை நான் 3 முறை சுத்தி வந்தா இன்னொரு நல்ல நல்ல ஒரு எனர்ஜி வருது. அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நம்ம சாது சங்கத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா சாது பக்கத்துல போனாவே நமக்கு ஒரு தனிப்பட்ட எனர்ஜி. ஏன்னா அவங்க எல்லாம் புனிதம் அடைஞ்ச ஆத்மாக்கள், அவங்க திக்ஷா பெற்றிருக்காங்க. அது மூலியமா அவங்க ஃபாலோ பண்றாங்க, டெய்லி அதோடைய கடமைகள் செய்யறாங்க. இப்ப நாம எல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துக்கிறோம்னா அது ஒரு நம்ம ஒரு நிலை. அந்த நிலையை அடையறதுக்காக தான் நாம எல்லாருமே வந்து இந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த நிலையை அடைஞ்ச பிறகு நம்ம அதுக்கு அடைஞ்ச பிறகும் சில பக்தர்கள் இன்னும் திக்ஷா வாங்கலனால பரவாயில்ல, இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடிந்தாலும் பரவாயில்ல. ஆனாலும் அந்த நிலையோட அதிகமாவே நம்ம பக்தர்கள் இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க அதான் ஃபாலோ பண்றீங்க. நம்ம போய் ஒரு குடும்ப சூழ்நிலையில ஒருத்தர் வாங்க முடியாம இருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தனி மனிதனாக இருந்து அது என்ன பகவானுக்கு பக்தி கொடுக்கணுமோ அவரு என்ன திக்ஷா வாங்கின குருவோட அதை விட அதிகமா கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. நம்ம இருக்கிறோம், நம்ம சில பக்தர்கள் இருக்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா வந்து கரெக்டா அந்தந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி அந்த பூஜையை பாக்குறாங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து அந்த சாட்டிங் பண்றாங்க. அதே மாதிரி ஸ்லோகம் படிக்கிறாங்க. எல்லா விதமான சகல விஷயமும் பண்றாங்க. யாரு திக்ஷா குருவோ இல்ல திக்ஷா பெற்றவங்களோ அவங்க என்ன செய்யறாங்களோ அந்த சகல விஷயங்களும் இவங்க பண்றாங்க. ஆனா நம்ம குடும்ப சூழ்நிலை, நம்ம பொருளாதார சூழ்நிலை, நம்ம கொஞ்சம் இயலாம இருக்கோம், ஒரு சில விஷயங்கள் உடல் உபாதைகள் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை நாம பெற முடியாது. ஆனா பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா என்னுடைய உணர்வோட நீங்க செயல்படுங்கன்னு தான் சொல்றாரு. நாம எல்லாமே வைஷ்ணவர் தான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து பரிசுத்த மகாராஜோட பரமபுருஷன் முன்னையில் நாத்திகராக நிற்கவே முடியாது. ஏன்னா பகவான் முன்னாடி நிக்க முடியாது. நம்ம எல்லாம் பகவான அனுகிரகம் பெற்றனால தான் இன்னைக்கு ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் நம்ம கேட்கிறோம், படிக்கிறோம், எல்லாமே செய்யறோம். அது பகவானோட அனுகிரகம். அப்படிப்பட்ட நமக்கு நம்ம பக்தர்களுக்கு எல்லாம் என்னைக்குமே வந்து வீழ்ச்சியே கிடையாது. ஆனா நாம அந்த உணர்வோட நாம செயல்படுத்திட்டே இருக்கணும். அதை வந்து எண்ணங்களும் சரி செயலும் சரி ஒரே மாதிரி நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பா நம்ம வீழ்ச்சியே கிடையாது. ஏன்னா பகவானே வந்து அதே வந்து பாத்தீங்கன்னா மாயா கொள்கையில வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா பிரம்ம நிலையில அடைஞ்ச தூய ஆத்மா கூட மாயத்தால கட்டுண்ட ஆத்மாதான் அப்படின்றார். அத்து உள்ள அடங்கியதுன்றார். ஏன்னா பிரம்மாக்கே உள்ள அடங்கியது. அப்ப நாமெல்லாம் எந்த இடத்துல இருக்கும் பாருங்க. நாம புனிதம் அடைஞ்ச ஆத்மாவா இருக்கணும், பகவானு சொல்லிட்டு இருக்கணும். அந்த கர்வம் நமக்கு வரக்கூடாது. அது மேல வந்தாவே நமக்கு மாயா உள்ள வந்துட்டாங்கன்னா நாம பிரம்ம நிலை அடைஞ்ச ஆத்மாவா இருந்தாலும் சரி, ஆனா புனிதம் அடைய முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த போட்டோல வந்து ரொம்ப எவ்வளவு அழகா இருக்கு, யாரான்னு சொல்ல முடியுமா? மகாவிஷ்ணு, பலராமர், லட்சுமி தேவி, இந்த 3 பேரும் விஷ்ணு தூதர்கள் நான் நினைக்கிறேன், தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாரும் சொல்ல முடியுமா? மாதாஜி சொல்லியிருக்காங்க. பலராமர் கிருஷ்ணர், இது பலராமரோட ஒய்ஃப். கிருஷ்ணரோட ருக்மணி. இவங்க 3 பேரு மறந்துட்டீங்களா? பிரதர்ஸ், ராமரோட பிரதர்ஸ். ஹரே கிருஷ்ணா. இல்ல ராமர் கிருஷ்ணர் இருக்கிறப்ப ராமர் இதுங்கிறது வரலையா? பிரத்யும்னர், வாசுதேவ, பகவானுடைய பிள்ளைகள் இருக்காங்க, மறந்துட்டீங்க போல இருக்கு. முக்கியமான 3 பிள்ளைகள் இருக்காங்க. அனிருத், சாம்பன், அதோட்சஜன், அனிருத். இவங்க 3 பேரு தான். இது ஒரு ஃபேமிலி. ருக்மணி தாயார் இருக்காங்க, பலராம் ஐயா இருக்காரு, அவங்க 3 மகன்கள் இருக்காங்க. ரொம்ப அழகான போட்டோ இது. இந்த போட்டோல பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல நமக்கு கிடைச்சிருந்த போட்டோ இது. இது வந்து மீச வச்சிருக்காரு, ரொம்ப அழகா இருக்கும் இந்த போட்டோ.
இதோட இதை கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க நானும் பிரபு. அதான் இதையே பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்பயே இருந்து. இத பார்த்த உடனே இத பத்தி கேட்கணும்னு நினைச்சோம், நீங்களே சொல்லிட்டீங்க பிரபு. கேட்கலாம்னு நினைச்சோம், நீங்களே சொல்லிட்டீங்க. அருமையா இருக்கு படம். ரொம்ப நல்லா இருக்கு. 35வது ஸ்லோகம் வந்து. நான் இதை படிக்கிறேன் மாதாஜி, இதை மட்டும் படிக்கிறேன். பரமபுருஷரும் பரமபுருஷரும் ஒரு ஆள் படிக்கும்போது ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். மாதாஜி பிரபுஜி இப்பதான் சொன்னாங்க, ஒருத்தர் தான் படிக்கணும், இன்னொருத்தர் விட்டுறணும். மாதாஜி என்கிட்ட புக் இல்ல, நான் இதை மட்டும் படிக்கிறேன். படிங்க அப்புறம் நான் படிங்க மாதாஜி, படிங்க. இருங்க இருங்க. பரமபுருஷரும் பாண்டு புத்திரர்களுக்கு பகவான் ஸ்ரீ மிக பெரியவருமான கிருஷ்ணர் தமது அத்தை மகன்களை திருப்திப்படுத்துவதற்காகவே அவ்வுறவினர்களில் ஒருவனாக என்னையும் ஏற்றுக்கொண்டுள்ளார். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை மாயையான குடும்ப விவகாரங்களில் பற்று கொண்டுள்ள பிறரை விட பகவானின் தூய பக்தர் ஒருவர் தமது குடும்ப நலனை மிகவும் சாமர்த்தியமாக கவனித்துக் கொள்கிறார். பொதுவாக மக்கள் குடும்ப விவகாரங்களில் பற்று கொண்டவர்களாகவே உள்ளனர். மேலும் மனித சமூகத்தின் பொருளாதார முன்னேற்றத்தை தூண்டும் சக்தி இந்த குடும்ப பற்றெனும் வசீகர சக்தியின் கீழ்தான் இயங்குகிறது. பகவானின் ஒரு பக்தராவதால் குடும்பத்திற்கு மேலும் சிறந்த சேவை செய்ய முடியும் என்பதை மாயைக்கு உட்பட்டுள்ள இத்தகைய மனிதர்கள் அறிந்திருக்கவில்லை. ஒரு பக்தரின் குடும்ப அங்கத்தினர்கள் பக்தர் அல்லாதவர்களாக இருப்பினும் அந்த பக்தரின் குடும்பத்திற்கு வம்சத்தினருக்கும் பகவான் விசேஷ பாதுகாப்பு அளிக்கிறார். பிரகலாத் மகாராஜன் சிறந்த பக்தர் ஆவார். ஆனால் அவரது தந்தையான ஹிரண்யகசிபு பெரும் அசுரனாக இருந்தான். இருப்பினும் இவன் பிரகலாத மகாராஜனின் தந்தையாக இருந்ததால் பகவான் இவனுக்கு முக்தியை அளித்தார். பரம கருணாமூர்த்தியான பகவான் தமது பக்தனின் குடும்ப அங்கத்தினர்களுக்கு எல்லா பாதுகாப்பையும் அளிப்பதால் பக்தன் அவர்களை பற்றி அதிக அக்கறை கொள்ள வேண்டியதில்லை. சில சமயங்களில் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்காக பக்தன் அத்தகைய குடும்ப அங்கத்தினர்களை விட்டு பிரிய வேண்டி இருந்தாலும் அதில் பாதகமில்லை. யுதிஷ்ட மகாராஜனும் அவரது சகோதரர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அத்தையான குந்தியின் புத்தர்கள் ஆவார்கள். புகழ்பெற்ற பாண்டவர்களின் ஒரே பேரனாக நாம் இருந்ததால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆதரவு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை பரிசித் மகாராஜன் ஒப்புக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 36வது ஸ்லோகம் படிச்சிடலாம் மாதாஜி. 36 படிங்க. நான் படிக்கிறேன் பிரபுஜி. இல்லையெனில் மரணவாயில் இருக்கும் எங்களுடைய கண்களுக்கு புலப்படாமல் சாதாரண மக்களுக்கிடையில் மாறுவேடத்தில் நடமாடிய போதிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் தூண்டப்படாமல் தன்னிச்சையாக தாங்கள் இங்கு தோன்றியிருப்பது எப்படி சாத்தியமாகும்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி படிக்கிட்டேன் நானு. படிங்க பொருளுரை படிங்க. மாதாஜி இல்ல படிங்க. பரீட்சித் மகாராஜனுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தின் போதனைகளை அளிப்பதற்காகவே மாமுனிவரான சுகதேவ கோஸ்வாமி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் தூண்டப்பட்டு தன்னிச்சையாக அரசர் முன் தோன்றியிருக்கிறார் என்பது சந்தேகமில்லை. ஆன்மீக குரு பரமபுருஷர் ஆகியோர் கருணையால் பகவானின் பக்தி தொண்டிற்குரிய வித்தை ஒருவரால் அடைய இயலும். ஆன்மீக குரு வாழ்வில் இறுதி நோக்கத்தை அடைய ஒருவருக்கு உதவுவதற்காகவே பகவானின் பிரதிநிதியாக தோன்றியுள்ளார். பகவானால் அதிகாரம் அளிக்கப்படாத ஒருவர் ஆன்மீக குருவாக முடியாது. ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி அதிகாரம் அளிக்கப்பட்ட ஓர் ஆன்மீக குருவாக இவ்வாறாக ஸ்ரீமத் பாகவத்தின் போதனைகளை உபதேசிப்பதற்காக பகவானால் தூண்டப்பட்டு பரீட்சித் மகாராஜன் முன் அவர் தோன்றினார். தன் பொருட்டு பகவான் அவரது உண்மையான பிரதிநிதியை அனுப்பும் ஆதரவை ஒருவர் பெறுவாரானால் பரமபதத்தை அடைவதெனும் முடிவான வெற்றியை அவரால் அடைய முடியும். பகவத் பக்தர் ஒருவர் பகவானின் உண்மையான பிரதிநிதியை சந்தித்த உடனே தற்போதைய உடலை விட்ட பின் அவர் பரமபதம் அடைவது உறுதியாகிறது. ஆயினும் இது பக்தினின் நேர்மையை பொறுத்ததாகும். பகவான் அனைத்து ஜீவராசிகளின் இதயத்திலும் அமர்ந்திருப்பதால் தனிப்பட்ட எல்லா ஜீவன்களின் அசைவுகளையும் அவர் நன்கு அறிந்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட ஜீவராசி பரமபதம் அடைய மிகவும் ஆவலாக இருப்பதை அறிந்த உடனேயே பகவான் தமது உண்மையான பிரதிநிதியை அனுப்புகிறார். இத்தகைய பக்தர் ஒருவர் நிச்சயமாக பரமபதம் அடைவார் என்று பகவான் உறுதி அளித்துள்ளார். முடிவு என்னவெனில் தகுதியுள்ள ஒரு ஆன்மீக குருவின் உதவியை பெறுவது என்பது நேரடியாக பகவானுடைய உதவியை பெறுவதாகும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. 3 பேரு சாம்பன், அனிருத், இன்னொரு பேர் என்ன சொன்னீங்க பிரபு?
கிருஷ்ணர் ருக்மணியோட மகன்கள். சாம்பன், அனிருத். ஒரு நிமிஷம் மாதா, ஒரு நிமிஷம். அதோட்சஜன. அதோஜன், demon. அனிருத், சாம்பன், பிரத்யும்னன். என்ன கேட்டீங்க மாதாஜி? என்ன கேட்டீங்க? சாம்பன், அனிருத், இன்னொரு பேரு பிரபு. பிருத்தியுமன் மாதாஜி, பிருத்தியுமன். அவர் தான் ரொம்ப வந்து பகவானுக்கு வந்து ரொம்ப இதா இருக்காரு, செல்லையா பெரியமானவர். அவன் தான் மன்மதனா வந்தது. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல மரண வாயில் எங்களுடைய கண்களுக்கு புலப்படாமல் சாதாரண மக்களுடைய மார்பெடுத்தில் நடமாடுவதை போலவும். இப்போ நம்ம வந்து நம்ம ஆச்சாரிகள் இருக்காங்க, சனாதன கோசாமி ரொம்ப அழகா சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய சராமத்துல ரொம்ப அழகா வரும், மத்தி லீலால வரும். நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, ஒரு விருந்தாளி வராங்கன்னு வச்சுக்கலாம், விருந்தாளியோ இல்ல யாராவது வெளியே போற வழி போக்கணுங்களோ யாராவது வந்தாங்கன்னா, உணவு கேட்கறாங்கன்னா நம்ம முதல்ல வந்து உணவு கொடுக்கணும் அவங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பகவானே உள்ள வரார், அந்த மாதிரி ரூபத்துல வருவார் பகவான். வந்து நம்மள வந்து இது பண்ணுவார், அவரு தண்ணி கேட்கிற மாதிரி உள்ள வருவார், சாப்பிடுற மாதிரி உள்ள வருவார். சோ அதனால வந்து சனாதன கோசாமி வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த மாதிரி விஷயத்துல நாம வந்து கண்டிப்பாக யார் வந்தாலுமே பகவானுடைய உணர்வோட இருக்காங்க இல்ல, அது வேற விஷயம். ஆனா வந்து வரவங்களுக்கு கண்டிப்பாக நாம் ஏதாவது ஒண்ணு கொடுத்தே ஆகணும். இப்ப இந்த ரதி தேவர் பத்தி நம்ம படிச்சிருக்கோமா ஸ்ரீமத் பாகவத்துல? யாராவது அவரை பத்தி தெரியுமா உங்களுக்கு? சொல்ல முடியுமா? ஸ்ரீமத் பாகவத்துல 9வது காண்டத்துல அவரை பத்தி வரும். நாங்க அது வரைக்கும் வரல பிரபு. இப்ப அதே மாதிரி இதுல நம்மளுடைய கிருஷ்ணா புக்ல நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரு பிரபு? யார பத்தி? யாரு பற்றி பிரபு? ரதி தேவர். ரதி தேவர். ரதி தேவர் படிக்கல, வரல பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சரி, இது அந்த ஸ்டோரி நான் பின்னாடி சொல்றேன். இதை முடிச்சிடலாம், இன்னொரு 4 ஸ்லோகம் தான் இருக்கு. இந்த கருத்தை முடிச்சுட்டு நான் அவரை பத்தி, ஏன்னா இந்த இடத்துல சொல்லி ஆகணும், அதை நம்ம வந்து அந்த இது முடிச்சோன்னு சொல்லலாம். 37வது ஸ்லோகம். 37. பெரும் முனிவர்களுக்கும் பக்தர்களுக்கும் தாங்கள்தான் பரமகுரு. எனவே அனைவருக்கும் ஏற்ற பூரணத்துவம் அடையும் வழியை, குறிப்பாக மரண வாயிலில் இருப்பவனுக்கேற்ற வழியை காட்டி அருளும்படி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். பொருளுரை: பூரணத்துவம் அடையும் வழியை பற்றி விசாரணை செய்வதில் ஒருவன் மிகவும் ஆவலுள்ளவனாக இருக்க வேண்டும். இல்லையெனில் ஆன்மீக குருவை அணுக வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. ஆன்மீக குரு குடும்பஸ்தனுக்குரிய ஒரு வகையான அலங்கார பொருள் அல்ல. பொதுவாக இன்றைய பௌதீகவாதி ஒருவன் எந்த லாபமும் இல்லாதபடி பேரளவேயான ஒரு குருவை ஏற்றுக்கொள்கிறான். போலியான அந்த குரு பேரளவேயான சீடனை முகஸ்துதி செய்கிறார். இதனால் போலியான அந்த குரு சீடன் ஆகிய இருவருமே சந்தேகமின்றி நரகத்திற்கு செல்கின்றனர். பரீட்சித்து மகாராஜன் எல்லோருக்கும் ஏற்ற, குறிப்பாக இறந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு ஏற்ற ஜீவாதாரமான கேள்விகளை கேட்டு தகுதியுள்ள ஒரு சீடருக்கு இலக்கணமாக விளங்குகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தின் முழு கோட்பாட்டிற்கும் பரீட்சித்து மகாராஜனின் கேள்விகளே அடிப்படையாக கொள்கையாக அமைகின்றது. இப்பொழுது எவ்வளவு மதிநுட்பத்துடன் பரமகுரு பதிலளிக்கிறார் என்பதை காண்போம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த ரதி தேவரை பத்தி படிச்சாவே நம்ம புரிஞ்சுக்கோம். நம்ம அடுத்த ஸ்லோகம் போலாம். 38. ஹரே கிருஷ்ணா. பிரபுவே, ஒரு மனிதன் கேட்கத்தக்கது, ஜபிக்கத்தக்கது, நினைக்கத்தக்கது மற்றும் வணங்கத்தக்கது என்னவென்பதையும் அவன் செய்யத்தகாதது என்னவென்பதையும் தயவு செய்து எனக்கு கூறி அருளுங்கள். பொருளுரை: என்றுள்ள ஞானிகளும் முனிவர்களும் ஜீவனத்துக்காக சிறிதளவு பாலை யாசிப்பதற்காக அதிகாலையில் பால் கறக்கப்படும் நேரத்தில் குடும்பஸ்தர்களின் வீடுகளுக்கு செல்வார்கள். ஒரு பசுவின் மடியிலிருந்து பெறப்படும் 1 பவுண்ட் பால் வயது வந்த ஒருவருக்கு தேவையான எல்லா ஜீவசத்துக்களையும் அளிப்பதற்கு போதுமானதாகவும், மிகவும் ஏழ்மையில் உள்ள குடும்பஸ்தார்களும் கூட
குறைந்தது 10 பசுக்களையாவது வைத்திருப்பது வழக்கம். அவை ஒவ்வொன்றும் 24 முதல் 40 பைன் வரை பால் கறக்கக்கூடியவை ஆகும். எனவே துறவிகளுக்கு சில பவுண்டுகள் எடையுள்ள பாலை வழங்குவதற்கு யாரும் தயங்குவது இல்லை. மகான்களையும் முனிவர்களையும் தங்களுடைய குழந்தைகளை போல் பராமரிக்க வேண்டியது குடும்பஸ்தர்களின் கடமையாகும். எனவே சுகதேவ கோஸ்வாமியை போன்ற ஒரு முனிவர் ஒரு குடும்பஸ்தனின் வீட்டில் காலை நேரத்தில் 5 நிமிடங்களுக்கு மேல் இருப்பது அரிது. அதாவது இத்தகைய முனிவர்களை குடும்பஸ்தர்களின் வீடுகளில் காண்பது மிகவும் அரிது. எனவே உடனே தமக்கு உபதேசித்து அருளும்படி அவரை பரீட்சித் மகாராஜன் வேண்டிக் கொண்டார். குடும்பஸ்தர்களும் வந்து போகும் முனிவர்களிடமிருந்து ஆன்மீக விஷயங்களை பற்றி கேட்டறிவதற்கு போதுமான புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சந்தையில் கிடைக்கக்கூடியவைகளை குடும்பஸ்தன் முட்டாள்தனமாக ஒரு முனிவரிடம் கேட்கக்கூடாது. முனிவர்களுக்கும் குடும்பஸ்தர்களுக்கும் இடையேயுள்ள உறவு பரிமாற்றம் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது 40வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம் யாரும் முடிக்கிறீங்க மாதாஜி? நான் படிக்கிறேன் பிரபுஜி. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ ஸ்தூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக அரசர் இனிய மொழிகளால் முனிவரிடம் பேசியதுடன் கேள்விகளையும் கேட்டார். பிறகு சக்தி வாய்ந்த புருஷரும் சமய கோட்பாடுகளை அறிந்தவருமான வியாசபுத்திரர் பதில் கூற தொடங்கினார். ஸ்ரீமத் பாகவதமும் முதல் காண்டத்தின் சுகதேவ கோஸ்வாமியின் தோற்றம் எனும் தலைப்பை கொண்ட 19ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப நம்ம அந்த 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 ரித்தி தேவரை பத்தி படிப்போம். நாளையில இருந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 2வது காண்டத்துல போயிடலாம். அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். 2வது காண்டத்துக்கு போயிடலாம். சரி, நம்ம அந்த ரித்தி தேவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்ம முக்கியமான விஷயம் அது. அதுக்கப்புறமா வந்து இந்த 24 கூறுகள் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம 13ஆம் அத்தியாயத்துல நம்ம பகவத்கீதையில கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். இந்த ரத்தி தேவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நான் ஒரு ஸ்டோரியா சொல்றதோட நான் அதை அப்படியே படிக்கிறேன். ஒரு புக்ல இருந்து எடுத்து வச்சிருக்கோம், அதை அப்படியே படிக்கிறேன், அதை பாத்துக்கிறேன். அரச ரித்தி தேவர் எப்பொழுதுமே பகவான் கிருஷ்ணனுடன் இருந்து அரச ரித்தி தேவர் சரித்திரத்தில் ஸ்ரீல சுக கோசாமி ஸ்ரீமத் பாகவத்தில் விரிவாக்குறார். இது சுக கோசாமி வந்து ஸ்ரீமத் பாகவத்துல இது விரிவாக்குறார். அரச ரத்தி தேவர் வாழ்க்கையில் எவ்வாறு வெற்றி அடைந்தார் என்று விளக்கிய பிறகு பின்வருமாறு ஸ்லோகங்களில் குறிப்பிடப்படுகிறார் சுக கோசாமி. பரிசித்து மகாராஜா எப்பொழுதும் கிருஷ்ணர் உணர்வோடு தூய பக்தராக இருந்தாலும் பௌதீக விருப்பங்களிலிருந்து விடுபட்டு இருந்தாலும் அரசர் ரத்தி தேவரின் முன்பாக பகவான் மாய சக்தியானது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள இயலவில்லை. மாறாக அவருக்கு மாய ஒரு கனவு போன்று மறைந்து விட்டது. இது ஸ்ரீமத் பாகவத்துல 9வது காண்டத்துல 21வது ஸ்லோகத்துல 21வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகத்துல சொல்லப்படும். வாழ்க்கையில் உயர்ந்த பூர்ண தத்துவத்தை அடைந்த தூய ஆத்மாவான அரசர் ரத்தி தேவர் போன்ற பக்தர்களால் பற்றி செவி அறிவதன் மூலம் நாம் தூய்மை அடையலாம். எனவே அவர் ரத்தி தேவரை பற்றி ஸ்ரீமத் பாகவத்துல அதே 9வது காண்டத்துல 21வது அத்தியாயத்துல 3ல இருந்து 16வது ஸ்லோகம் வரைக்கும் அவரை வர்ணனை தொடர்கிறது. ரத்தி தேவர் எதையாவது சம்பாதிப்பதற்காக ஒருபோதும் முயற்சி செய்து கொண்டதில்லை. தெய்வ கடாட்சணம் அவர் எதை பெற்றாரோ அதை மட்டுமே அவர் அனுபவித்து வந்தார். ஆனால் எப்பொழுதாவது விருந்தினர் வந்தால் அவருக்கு அனைத்தையும் அளித்து விடுவார். இவ்வாறாக அவர் தன் குடும்பத்தாருடன் மிகுந்த துன்பத்தை அனுபவித்து வந்தார். உண்மையில் அரசரும் அவருடைய குடும்பத்தாரும் உணவு நீருமின்றி உடல் தளர்ந்திருந்தனர். இருப்பினும் அவர் மன்னர் ரத்தி தேவர் எப்பொழுதும் அமைதியாகவே இருந்தார். ஒரு முறை 48 நாட்கள் விரதத்தை கடைபிடித்த பிறகு காலையில் ரித்தி தேவருக்கு சிறிது நீரும் பாலும் மற்றும் நெய் கலந்த தயாரிக்கப்பட்ட பிரசாதம் கிடைத்தது. ஆனால் அவரும் அவருடைய குடும்பத்தாரும் அதை உண்ண முயற்சித்த போது அங்கு ஒரு பிராமண விருந்தினர் வந்தார். இது வந்து 5வது பதத்துல வருது. அதாவது 9வது காண்டத்துல 21வது அத்தியாயத்துல 5வது பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பகவானின் இருப்பை எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளுக்கும் உறைந்துள்ளதால் ரித்திதேவர் அந்த விருந்தினரை நம்பிக்கையுடன் மரியாதையுடன் வரவேற்றார். தான் வைத்திருந்த உணவை ஒரு பகுதி அவருக்கு அளித்து மகிழ்ந்தார்.
அந்த பிராமணர் உணவை அறிந்து விட்டு பிறகு அங்கிருந்து சென்று விட்டார். இது 6வது பதத்துல வருது அதே காண்டத்துல. 7வது பதத்துல பாருங்க, அதன் பிறகு மீதம் இருக்கும் உணவை தன்னுடைய உறவினருக்கு அளித்த பிறகு தன்னுடைய பங்கை ரித்திதேவர் உண்ண முற்பட்டார். அப்பொழுது ஒரு சூத்திரர் விருந்தினராக அங்கு வந்து சேர்ந்தார். அந்த சூத்திரனை பரமபுருஷ பகவான் சமபந்தத்தில் வைத்து பார்த்த மன்னர் ரித்திதேவர் அவருக்கும் உணவு ஒரு பங்கை அளித்தார். இது 7வது பாதத்துல வரும். 8வது பாதத்திலையும் 9வது பதிவு சொல்லப்படுறாங்க. அந்த சூத்திரன் அங்கிருந்து சென்ற பிறகு மற்றொரு விருந்தினன் நாய்கள் உடைகுழையே அங்கு வந்த அரசர் எனும் நானும் என்னுடைய நாய்களும் கூட்டமாக மிகவும் பசியோடு உள்ளோம், தயவு செய்து எங்களுக்கு உண்பதற்கு ஏதாவது அளித்து உதவுங்கள் என்று கூறினார். மிக மரியாதையுடன் மன்னர் ரித்திதேவர் தன்னிடம் மீதி இருந்த உணவை நாய்களுக்கும் அந்த சூத்திரனுக்கும் அளித்தார். அவர்கள் அனைவருமே அரசர் தனது நமஸ்காரத்தை தெரிவித்தார். இது 8வது 9வது பதத்துல இருக்கு. 10வது பாதத்துல சொல்றாரு, அதன் பிறகு குடிநீர் மட்டுமே மிச்சி இருந்தது. அதுவும் ஒரு நபருக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. ஆனால் அரசர் அந்த நீரை பருக சென்ற பொழுது ஒரு சண்டாளன் அங்கு வந்து அரசே, நான் தாழ்ந்த பிறவியாக இருந்தாலும் கூட எனக்கு கொஞ்சம் குடிநீர் தாருங்கள் என்று வேண்டினான். இது 10வது பாதத்துல இருக்கு. 11வது பாதத்துல பாருங்க, சோர்வுடன் இருந்த அந்த சண்டாளன் பரிதாபகரமான வார்த்தைகளை கேட்ட நெகிழ்ச்சியற்ற அரசர் ரித்திதேவர் அமிர்தம் போன்ற பின்வரும் வார்த்தைகளை கூறலானார். நான் அஷ்டம சித்திகளை பெறுவதற்காகவோ அல்லது தொடர்ந்து பிறப்பு இறப்பில் விடுவதற்காகவோ பரமபுருஷரை பிரார்த்திக்கவில்லை. அனைத்து ஜீவராசின் துன்பத்தின் விடுபடும் பொருட்டு அவர்களது சார்பாக எல்லா துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டு அவர்களுடைய வாழ்வதற்காக மட்டுமே நான் விரும்புகிறேன். எப்படிப்பட்ட பக்தி பாருங்க, என்ன மாதிரி அனநிய பக்தி பாருங்க, கலங்கமற்ற பக்தி இது. எல்லா வாழ்மக்களின் துன்பத்தை நான் அடையணும், அந்த துன்பத்தை அடையணும், அதுக்காகத்தான் நான் என்ன பகவான் இங்க படைச்சிருக்கார். நான் பகவான் லோகத்துக்கு போகணும், பகவான் கூடவே உறவாடணும் என்ற எண்ணமே எனக்கு இல்லை அப்படின்றார். ரொம்ப அழகா கொடுக்குறாரு. நான் அஷ்ட சித்தியை பெறுவதற்காகவோ அல்லது தொடர்ந்து பிறப்பு இறப்பு விடுவதற்காகவோ பரமபுருஷரை நான் பிரார்த்திக்கவில்லை. அனைத்து ஜீவராசியின் துன்பத்தின் விடுபடும் பொருட்டு அவர்களது சார்பாக எல்லா துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டு அவர்களுடைய வாழ்வதற்காகவே மட்டும் நான் விரும்புகிறேன். இது ஸ்ரீமத் பாகவத்துல 9வது காண்டத்துல 21வது அத்தியாயத்துல 12வது ஸ்லோகத்துல அரசர் ரித்திதேவர் வார்த்தைகளுக்கு ஸ்ரீமத் பாகவத்தில் வர்ணனை மேலும் தொடர்கிறது. இது 13வது பாதத்தை சொல்றாரு, எனக்காக வைத்திருந்த நீரை உயிருக்கு போராடும் இந்த ஏழை சண்டாளனுக்கு அளித்ததன் மூலம் நான் என்னுடைய பசி, தாகம், களைப்பு, உடல் நடுக்கம், முகத்தில் உள்ள சிடுசிடுப்பு, துன்பம், வேதனை, மதிமயக்கம் ஆகிய அனைத்தும் இருந்தும் விலகப்பட்டுவிட்டேன் அப்படின்றார். இவ்வாறாக பேசியதற்கு பசியின் கொடுமையினால் கிட்டத்தட்ட இறக்கும் தருவாளி இருந்த போதிலும் கூட அரசர் ரித்திதேவர் தன்னுடைய பங்கான மீதி இருந்த நீரை எந்தவித தயக்கமின்றி அந்த சண்டாளனுக்கு அளித்து மகிழ்ந்தார். ஏனெனில் அரசர் இயல்பாகவே மிகவும் அன்பானராகவும் நிதான புத்தி உள்ளவராகவும் இருந்தார். இது ஸ்ரீமத் பாகவத்துல 14வது அத்தியாயத்துல வருது, படத்துல வருது. பௌதீக குறிக்கோள்கள் கொண்ட மனிதர்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்ய எல்லா வரங்களையும் அளிக்கும் தேவர்களான பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமான் ஆகியோர் அதன் பிறகு மன்னர் ரித்திதேவர் முன்பாக காட்சி அளித்தனர். ஏனெனில் அவர்கள் பிராமணராகவும் சூத்திரனாகவும் சண்டாளனாகவும் வேடமட்ட அரசர் முன்பாக வந்தார்கள். இது ஸ்ரீமத் பாகவத்துல 9வது காண்டத்துல 21வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகத்துல சொல்லப்படும். 16வது பதத்துல பாருங்க, தேவர்களும் இருந்து பௌதீக லாபங்களை அடையும் நோக்கம் எதுவும் அரசர் ரித்திதேவருக்கு இருந்ததில்லை. அவர்களுக்கு தான் நமஸ்காரம் அளித்தார். ஆனால் உண்மையில் அவர் பகவான் விஷ்ணு மற்றும் பரமபுருஷ பகவான் ஆகிய வாசுதேவரின் பற்றுதல் கொண்டிருந்ததால் தன் மனதை பகவான் விஷ்ணு தாமரை பாதங்களை பதித்தார். அழகா இங்க ஸ்ரீமத் பாகவத்துல இதை பத்தி கொடுத்திருக்காங்க. இப்ப நாம ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாம். அதாவது பௌதீக உடல் என்ற அந்த நகரத்தில், இது வேற ஒரு பார்ட்ல வரும், ஒரு கொஸ்டினா நம்ம பார்ப்போம். இத பௌதீக உடல் என்ற அந்த நகரத்தில் 5 தோட்டங்கள், 9 வாயில்கள், ஒரு பாதுகாவலர், 3 அடுக்குமாடி குடியிருப்புகள்,
6 குடும்பங்கள், 5 சேமிப்பு கிடங்கள், 5 பௌதீக மூலங்கள் மற்றும் வீட்டின் தலைவியான ஒரு பெண்மணி ஆகியோர் உள்ளனர். இது ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்கு. 4வது காண்டத்துல 28வது அத்தியாயத்துல 56வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதாவது பௌதிக உடல் என்ற 26 பண்புகள் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 26 பண்புகள், 26 பண்புகள், 24 பண்புகள், 26ல 24 பண்புகள், 9 வாயில்கள். நான் கேட்டது கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா, பௌதிக உடல் என்ற அந்த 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 நகரத்தில் 5 தோட்டங்கள் சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லப்படும். இது ஸ்ரீமத் பாகவத்துல மாத்தி எல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம 24 பண்புகள் சொல்லிட்டோம். அந்த தோட்டங்கள்ல வந்து ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. அந்த 5 தோட்டங்கள் என்ன? புலன்கள் மாதாஜி. கண், மூக்கு, புலன்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியம், ஞானேந்திரியம். இந்த 5 புலன்கள் வந்து நீங்க அது இன்னும் அந்த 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 சாப்டர் இன்னும் படிக்க வந்திருக்க மாட்டீங்க. நானே படிச்சு மனசும். இதற்கு அடுத்த ஸ்லோகம் மேற்கூறிய பல்வேறு விஷயங்களே அதை பிரார்த்திக்குது. அதை பத்தி நம்ம படிக்க வேண்டாம். இப்ப அந்த 5 தோட்டங்கள் என்ன, அதே மாதிரி அந்த 9 வாயில்கள் என்ன, பாதுகாவலர் யாரு, இதெல்லாம் பத்தி பார்ப்போம். 1 ஃபர்ஸ்ட் 5 தோட்டங்கள் பாத்தீங்கன்னா பார்வை, சுவை, ஞானேந்திரியங்களும் மனமும், வாசனை, ஓசை, தொடு உணர்வு. 5 இது கர்மேந்திரங்கள். இது கர்மேந்திரங்கள் மூலியமா, இந்த புலன்கள் மூலியமா கர்மேந்திரங்கள் நாம செயல்படுறோம். இதை வச்சு செயல்படுறோம். பார்க்கிறோம், சுவைக்கிறோம், வாசனை முகர்றோம், ஓசை கேட்கிறோம், காதால கேட்கிறோம், கையால் தொடு உணர்வு. இது கர்மேந்திரங்கள். இது வந்து 5 தோட்டங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இது ஞானேந்திரியங்கள் இல்லையா? இருங்க நான் சொல்றேன். இருங்க. 9 வாயில்கள். 9 வாயில்கள் பாத்தீங்கன்னா 2 கண்கள், அதாவது நம்ம 2 காதுகள், அப்புறம் 2 காது, அப்புறம் 1 வாய், அப்புறம் 1 நாசி, 1 பிறப்புறுப்பு, 1 மலைவாய் ஆகிய உடலில் உள்ள 9 துவாரங்கள். இவை நகரத்தின் கோட்டைகளாக சொல்லப்படுகிறது. இது கோட்டைகள். பாதுகாவலர், 3வது பாதுகாவலர் சொல்லப்படுறார். பாதுகாவலர் பாருன்னா இந்த 9 துவாரங்களிலும் பாயும் இதென்ன பிராணன். இந்த பிராணனை வந்து பாதுகாவலரா சொல்லப்படுது. 4வது பாத்தீங்கன்னா 3 அடுக்கு மாடி குடியிருப்புகள் அப்படின்னு சொல்லப்படுது. 3 குணங்கள், அதாவது நெருப்பு, நீர், நிலம் ஆகிய பிரதான பௌதீக மூலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஸ்ரீமத் பாகவத்துல கொடுக்கப்பட்டிருக்காங்க மாதாஜி. இது 4வது. 5வது பாத்தீங்கன்னா 6 குடும்பங்கள், 5 புலன்களும் 6 குடும்பங்கள் சொல்லப்படுது. 6 குடும்பங்கள் பாத்தீங்கன்னா 5 புலன்கள், மனது. இதை வந்து 6 குடும்பங்களா சொல்லப்படுறாங்க. 5 சேமிப்பு கிடங்குகள், அது குடோன் மாதிரி சேமிப்பு கிடங்குகள் சொல்றது. 5 புலன்கள், இது ஞானேந்திரங்கள். இதுதான் ஞானேந்திரங்கள் சொல்றது. 5 புலன்கள் பாத்தீங்களா, இது ஞானேந்திரங்கள். 7வது வந்து பாத்தீங்கன்னா 5 பௌதீக மூலங்கள். 5 பௌதீக மூலங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். 8வது வந்து பாத்தீங்கன்னா வீட்டின் தலைவியான பெண்மணி. இந்த சொற்றோட ஆன்மீக ஆத்மாவை குறிக்கிறது. இந்த 8மே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீமத் பாகவத்துல 4வது காண்டத்துல 8வது அத்தியாயத்தை 56வது ஸ்லோகத்துல இது சொல்லப்படும். நீங்க குறிப்புட எடுத்து பாருங்க. பார்த்துட்டு இத ஃபர்ஸ்ட்ல சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கர்மேந்திரங்கள். ஞானேந்திரங்கள் சொல்றது 5 புலன்கள் மூலியமா நாம வந்து இது பண்றதுதான் ஞானேந்திரங்கள் சொல்லப்படும். இங்க பிராக்கெட்ல போட்டு கரெக்டா போட்டுருக்காங்க. இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டுள்ள இறுதியில் 2 மூலங்கள் மனதையும் அதை கட்டுப்படுத்தும் முக்தியாகும். பௌதீக உடல் என்னும் நகரத்தில் யார் ஒருவர் நுழையும் போது என்ன நடக்கிறது அந்த பிராணர் விளக்குகிறார். என்ன விளக்குறார் பாத்தீங்கன்னா பிராமணர், எனது அருமை நண்பரே, பௌதீக விருப்பங்கள் என்னும் பெண்மணியுடன் நீ அந்தரங்கத்தில் நுழையும் போது புலன் நுகர்ச்சியில் நீ அளவுக்கு அதிகமாக முழுகி விடுகிறாய். இதன் காரணமாக நீ உன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை மறந்து விடுவாய். உன்னுடைய பௌதீக எண்ணத்தின் காரணமாக நீ எவ்வாறு துன்பகரமான சூழ்நிலையின் கூடிய வாழ்க்கையில் வைக்கப்படுகிறாயோ, உண்மையில் நீ பிருதவ நாட்டின் அரசரின் மகளும் அல்லது மலத்வாஜியின் என்ற இந்த நபர் உன் மூலம் நலம் விரும்பும் கணவனும் அல்லது உண்மையில் நீ ராஜாவின் கணவனும் இருந்ததில்லை. நீ 9 வாயில் கொண்ட இந்த உடலில் வசீகரிக்கப்பட்டுள்ளாய். இது ஸ்ரீமத் பாகவத்துல 4வது காண்டத்துல 68வது அத்தியாயத்துல 59, 60வது ஸ்லோகத்துல சொல்லப்படும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இதை ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். இதை நாளைக்கு பார்ப்போம். டைம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பனானாம் பாவனியோ வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.